بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وسلم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதல் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமையை உண்டாக்குவது, ஒவ்வொரு புதுமையான காரியமும் வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவிலும் இந்த மனித சமுதாயத்திற்கு ஞாபகப்படுத்தியதை இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் இங்கு ஒன்று கூடியிருக்கின்ற உங்களுடைய சிந்தனையிலும் ஆரம்பமாக இந்த நபிமொழியை ஞாபகப்படுத்தி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய ஏகத்துவ கலிமாவை எட்டி வைப்பதற்காக வேண்டி இந்த உலகத்திற்கு எண்ணற்ற நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பி வைத்தார். அவர்கள் அனைவர்களுமே அல்லாஹுடைய கட்டளையின்படி அவர்களுக்கு அனுப்பப்பட்ட சமுதாய மக்களிடத்தில் அல்லாஹுடைய ஏகத்துவ கலிமாவை எட்டி வைத்தார்கள். அத்தனை நபிமார்கள் மீதும் ரசூல்மார்கள் மீதும், இறுதியாக வந்த நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுக்கு இறங்கிய இறை செய்தியை கண்ணால் கண்டும் காதால் கேட்டும் அப்படியே ஈமான் கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபி பெண்மணிகளின் மீதும், அவர்களுக்கு பின் வந்த தாபீன்கள் தபா தாபீன்கள் இமாம்கள் நல்லோடுகளின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவில் அல்லாஹ்வை பற்றியும் அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கின்ற உங்கள் மீதும் என் மீதும் உங்களது குடும்பத்தார் மீதும் எனது குடும்பத்தார் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் திரு பொருத்தமும் மன்னிப்பும் என்றும் என்றென்றும் உண்டாவதாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாம் மார்க்கம் என்பது ஒரு முழுமையான மார்க்கம். இந்த மார்க்கத்தில் கடலோடியில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டின் குடிமகன், அதே போன்று நாட்டின் முதல் குடிமகன் என்று சொல்லப்படக்கூடிய ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த மார்க்கத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதை பற்றி இந்த மார்க்கத்தில் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது, தெளிவாக வழிகாட்டப்பட்டும் இருக்கிறது. இஸ்லாம் மார்க்கம் மனித குலத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் அனைத்து விஷயங்களையும் தடை செய்திருக்கிறது. அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மனித குலத்திற்கு அது எதிரானது என்று தெரிந்தாலே
இஸ்லாம் மார்க்கம் அதற்கு தடை விதித்தது. அப்படி தடை விதித்த ஒரு செயல்தான், ஒரு காரியம்தான் பிற மனிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அநீதம். அநீதத்தை எந்த காலகட்டத்திலும் ஒரு மனிதர் மற்றொரு மனிதருக்கு எந்த காலத்திலும், எந்த நேரத்திலும், எந்த சூழலிலும், எந்த நிலையிலும், எந்த வகையிலும் பிற மனிதருக்கு ஒரு மனிதர் அநீதம் இழைத்துவிடக்கூடாது என்ற ஒரு வழிகாட்டுதலை, ஒரு எச்சரிக்கையை மார்க்கம் நமக்கு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை தருகிறது. இஸ்லாம் என்பது அநீதத்தை ஆதரிக்கக்கூடிய மார்க்கம் அல்ல, மாறாக அநீதத்தை எதிர்க்கக்கூடிய மார்க்கம். எந்த சூழலிலும் அநீதத்தை இஸ்லாம் மார்க்கம் ஆதரிக்கவும் செய்யாது, அனுமதிக்கவும் செய்யாது. ஏனென்றால் ஹதீஸ் குதுஸில் அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லி காட்டுவான், யா இபாதி இன்னி ஹர்ரம்து லரம அலா நஃப்ஸி, என்னுடைய அடியார்களே, அநீதத்தை நான் எனக்கு நானே தடை விதித்துக் கொண்டேன். ஃபலா தவாலமு, நீங்களும் மற்றவர்களுக்கு அநீதம் செய்யக்கூடாது என்பதை உங்களுக்கும் நான் தடை விதிக்கிறேன் என்பதாக ஹதீஸுல் குதுஸில் அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்வார்கள். அநீதம் என்று எடுத்துக்கொண்டால் 3 வகையான அநீதம் இருக்கிறது. ஒன்று, அல்லாஹ்வுக்கு அடியார்கள் செய்யக்கூடிய அநீதம். அல்லாஹ்விடமிருந்து அனைத்து விதமான அருள்கொடைகளையும் பெற்றுக்கொண்டு அவன் கொடுத்த வாழ்வை அனுபவித்துக் கொண்டு அவனுக்கு மற்ற ஒருவரை இணையாக்குவது, இது மிகப்பெரிய அநீதம் என்று குர்ஆன் பகிரங்கமாக எச்சரிக்கிறது. அல்லாஹ் கொடுத்த வாழ்வை, அல்லாஹ் கொடுத்த வீடை, அல்லாஹ் கொடுத்த பிள்ளைகளை, அல்லாஹ் கொடுத்த மனைவிமார்களை நாம் அனுபவித்துக் கொண்டு இதெல்லாம் யார் தந்தார் என்று கேட்டால் அல்லாஹ்வும் தந்தான், அவரும் தந்தார். இது மிகப்பெரிய மோசமான ஒரு சொல். இதைத்தான் மக்கத்து குறைஷிகள், மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வும் தந்தான், லாத் உஸ்ஸா என்று சொல்லக்கூடிய இந்த தெய்வங்களும் எனக்கு உதவி செய்தது என்று பகிரங்கமாக அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தார்கள். இந்த சொல்லதான் அல்லாஹ் தஆலா எந்த காலகட்டத்திலும் இந்த நடைமுறையை அல்லாஹ் தஆலா மன்னிப்பதே இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனா, இது எவ்வளவு பெரிய மோசமான செயல், எவ்வளவு பெரிய மோசமான சொல் என்று சொன்னால், ஒரு பெண் வீதியில் நடந்து செல்கிறார். நடந்து செல்லிக் கொண்டு இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு முன்னால் ஒரு ஆண் சென்று கொண்டு இருக்கிறார். அந்த பெண்ணிடம் சென்று, இந்த முன்னாடி போறாருல அவர் யார் அப்படின்னு கேட்டா அந்த பெண்ணு சொல்லணும், அவர் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை கிடையாது. அவரும் என் கணவர் தான் அப்படின்னு சொன்னா இது ரொம்ப மோசமான சொல், இது அநீதமான ஒரு சொல். ஏன்னு சொன்னா சமூகத்தில் அந்த பெண்ணுக்குண்டான அங்கீகாரம் போய்விடும். அவர் என் கணவர் அப்படின்னு என்ற சொல்லுக்கும் அவரும் என் கணவர் தான் அப்படின்னு சொல்றதுக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இது எப்படி சமூகம் ஏற்றுக்கொள்ளாதோ அதே மாதிரி தான் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பதை அல்லாஹ் தஆலா எந்த காலகட்டத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எந்த அளவுக்குன்னு சொன்னா சொர்க்கத்தின் வாடையை கூட அல்லாஹ் நுகர விட மாட்டான். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்கி வைக்கிறான். 6வது அத்தியாயத்தில் 82வது வசனம், அல்லதீன ஆமனு வலம் யல்பிஸு ஈமானஹும் பிதுல்மின், யார் ஈமான் கொண்டார்களோ, ஈமான் கொண்டவர்கள் அந்த ஈமானோடு சேர்த்து யார் அநீதத்தை கலக்கவில்லையோ, உலாயிக லஹுமுல் அம்ன் வஹும் முஹ்தரூன், அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை உண்டு, அவர்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கை உண்டு, அவர்கள் தான் நேர்வழி பெறுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்கி வைக்கிறான். இந்த வசனம் இறங்கிய சமயத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு கவலை. ஏன் சொன்னா அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல புலங்கிய பயன்படுத்திய வார்த்தை உள்மை என்ற ஒரு வார்த்தை. அநீதத்தை யார் கலக்கவில்லையோ, இந்த உண்மை என்ற வார்த்தைக்கு சஹாபாக்கள் எப்படி பொருள் கொண்டார்கள் என்று சொன்னால் பாவம் என்ற ஒரு பொருளை எடுத்துக்கொண்டார்கள். உண்மை என்ற வார்த்தைக்கு சஹாபாக்கள் பாவம் என்ற பொருளை எடுத்துக்கொண்டதின் காரணத்தினால் அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள், நாம் பாவமும் செய்கிறோம் நன்மையும் செய்கிறோம், நன்மையையும் பாவத்தையும் இரண்டர கலந்து செய்து கொண்டு இருக்கிறோம், அதனால் நம்முடைய ஈமான் எல்லாம் பரிசுத்தமான ஈமான் அல்ல,
நாம் கலப்படமான ஒரு ஈமானில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம் என்ற உணர்வில் சஹாபாக்கள் எல்லாம் கவலைப்பட ஆரம்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நேரடியாக சென்று விளக்கம் கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களுடைய ஈமான் என்று கலப்பட்ட ஈமானா கலந்த ஈமானா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் விளக்கம் கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான விளக்கம் சொன்னார்கள். சூரத்துல் லுக்மான்ல 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள். யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ், என்னுடைய மகனே, அல்லாஹ்வுக்கு எந்த காலகட்டத்திலும் நீ இணை கற்பிக்காதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், நீ அப்படி இணை கற்பித்தால் அந்த ஷிர்க் என்பது, அந்த இணை கற்பித்தல் என்பது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய ஒரு அநீதம். அங்கு அல்லாஹ் தஆலா உண்மை என்ற வார்த்தையை பயன்படுத்துவார். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எடுத்துரைத்து, இங்க உண்மை என்பது பாவம் அல்ல, உண்மை என்ற வார்த்தை அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது என்பதாக சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக விளக்கி தந்தார்கள். இரண்டாவது அநீதம் அப்படின்னு சொன்னா நமக்கு நாமளே அநீதம் செய்து கொள்வது. அல்லாஹ் தஆலா இதை செய்யாது. இஸ்லாத்தின் கோட்பாடு என்பது அழகாக வகுத்து கொடுக்கப்பட்ட ஒரு நெறிமுறை. அது இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது என்பதாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் நமக்கு வழிகாட்டப்பட்டு இருக்கிறது. அதற்கு நேர்மாற்றமாக யார் தன்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதனையும் அல்லாஹ்வுடைய சாபமும் அல்லாஹ்வுடைய கோபமும் உண்டாகும் என்று குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் தஆலா எச்சரிக்கின்றார். யார் இஸ்லாத்திற்கு நேர்முரணான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகும் என்று குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் தஆலா எச்சரித்துக் கொண்டு இருக்கும் பொழுது, நமக்கு நாமளே இஸ்லாத்திற்கு மாறான ஒரு நடைமுறை எடுத்துக்கொண்டு நடக்கும் பொழுது நாம நம்மளுடைய உடலை அல்லாஹ்வுடைய வேதனைக்கு ஆட்படுத்துவதற்கு சமம். அதுதான் பொருள். இதுதான் நமக்கு நாமளே அநீதம் செய்து கொள்வது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல 68வது அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் சொல்லி காட்டுவான், ஒத்திக்க ஹுதூதுல்லாஹ். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய எல்லைகள். இந்த எல்லையை எந்த காலகட்டத்திலும் தாண்டக்கூடாது. இஸ்லாத்தினுடைய பாதை என்பது அதற்கென்ற ஒரு கோட்பாடு இருக்கிறது. அதை அந்த லிமிட்டை என்ன செய்யவே கூடாது, நம்ம தாண்டவே கூடாது. அப்படி தாண்டும் பொழுது அல்லாஹ் சொல்றான், ஒத்திக்க ஹுதூதுல்லாஹ் வமன் யதஅத்த ஹுதூதுல்லாஹி ஃபக்கத் ஸலம நஃப்ஸஹு. அப்படி யார் அந்த கோட்பாட்டை அந்த எல்லையை தாண்டுவார்களோ அவர்கள் தனக்கு தாங்களே அநீதம் செய்து கொண்டவர்கள் ஆவார்கள். இது இரண்டாவது அநீதம். மூணாவது அநீதம் அப்படின்னு சொன்னா பிறருக்கு நாம் செய்யக்கூடிய அநீதம். பிறருடைய உரிமைகளை பறிப்பது, அவர்களுடைய உயிர்களை பறிப்பது, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நாம் கேள்விக்குறியாக்குவது, பிறருடைய பொருட்களை அவர்களுடைய உடைமைகளை நாம் சேதப்படுத்துவது, அபகரிப்பது, இதெல்லாம் பிற மனிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அநீதம். அதே மாதிரி ஒரு ஆளை பொறுப்புக்கு கொண்டு வரோம், ஒரு ஆளை ஆட்சிக்கு கொண்டு வரோம், இவர் வந்தால் அந்த பொறுப்பை சரியாக செய்வார், சிறப்பாக செய்வார் என்று நம்பி மக்கள் அவர்களை ஆட்சி கட்டலில் அமர்த்தும் போது இவரின் மூலமாக நமக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும், இவரின் மூலமாக நமக்கு பாதுகாப்பான வாழ்வு கிடைக்கும் என்ற நோக்கத்தில் ஒருவரை பொறுப்புக்கு கொண்டு வரும் பொழுது, ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வரும் பொழுது அவர் நேர்முரணாக அந்த மக்களுடைய உயிருக்கும் உடைமைகளுக்கும் எந்த விதமான பாதுகாப்பும் அளிப்பாமல் எல்லா காலகட்டத்திலும் அந்த மக்களை யார் அச்சுறுத்தி கொண்டும் பயத்திலேயே வைத்திருப்பார்களோ இதுவும் பிற மனிதர்களுக்கு செய்யக்கூடிய அநீதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காலகட்டத்திலும் பிற மனிதர்களுக்கு தன்னிடம் இருந்து எந்த விதமான அநீதமும் நடந்துவிடக் கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருந்தார்கள், மிக மிக கவனமாக இருந்தார்கள். பத்ர் போர் களத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கோம். எத்தனை வாகனங்கள் இருந்து என்பதை நாம் அதிகமாக ஹதீஸுகளில் படித்திருக்கிறோம், பயானிலும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது சஹாபாக்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்ட வாகனங்கள். ஒரு வாகனத்தில் 100 பேர் பயணிக்கணும் என்ற ஒப்பந்தத்தோடு சில வாகனத்தில் 3 பேர் பயணித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து அலி ரலியல்லாஹு அபூ லுபாபா ரலியல்லாஹு, இந்த 2 பேரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து முறை வைத்து பயணிக்க வேண்டும். அதாவது
2 பேர் ஒட்டகத்தில் இருப்பாங்க. ஒரு ஆள் ஒட்டகத்தினுடைய கயிற்றை பிடித்து ஒட்டகத்தை வழிநடத்தி செல்ல வேண்டும். இப்படி ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ஆனால் அழுவதியெல்லாம் அதுவும் உருவாரா வரவியெல்லாம் 2 பேரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒட்டகத்தில் இருந்து கீழே இறங்கவே வேண்டாம். நாங்கள் எங்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்கின்றோம். நாங்கள் என்ன முறமாற்றி என்ன செஞ்சுக்கிறோம், ஏறி இறங்கிக்கிறோம், பிரயாணம் செய்து கொள்கிறோம். நீங்கள் ஒட்டகத்திலிருந்து இறங்கவே வேண்டாம் என்பதாக 2 சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கக்கூடிய அந்த சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 சஹாபாக்களுக்கும் சொன்ன செய்தியை நாம கவனிக்க வேண்டும். பொது சமூகம் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? ஒரு தலைவன் ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கும் பொழுது தனக்கு ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய, தனக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 தோழர்களிடத்திலும் சொல்லிய வார்த்தை, தோழர்களே, என்னை விடவும் நீங்கள் பலசாலிகள் அல்ல, என்னை விடவும் நீங்கள் பலசாலிகள் அல்ல. அதே மாதிரி உங்களை விடவும் நன்மையை தேடக்கூடிய விஷயத்தில் நான் தேவையற்றவனும் அல்ல. எனக்கு நன்மை தேவைப்படுது. உங்களை மாதிரி நானும் நன்மையை எதிர்பார்க்கிறேன். ஆனால் நீங்கள் பலசாலிகள் அல்ல. நாம எப்படி ஒப்பந்தம் செய்து கொண்டோமோ அதே மாதிரியே இந்த வாகனத்தில் பயணித்துக் கொள்வோம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 2 தோழர்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். அந்த 2 தோழர்களும் தன்னுடைய உரிமையை தானாக முன்வந்து விட்டுக் கொடுக்கக்கூடிய சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் இப்படி இருந்திருக்கிறது. இதுதான் நீதம். தன்னை பின்பற்றி வாழக்கூடிய, தனக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் எப்படி நீதம் செலுத்த வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதல். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாட்டில் நடக்கக்கூடிய சில காட்சிகளை, செயல்களை பார்க்கும் பொழுது யார் மக்களுடைய உரிமைகளுக்கும் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமோ அவர்கள்தான் அனைத்திற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டில் என்ன சம்பவம் நடந்து இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இது ஹஜ்ஜுடைய காலம். ஹஜ்ஜுடைய சிறப்புகளை பற்றி, அதனுடைய நலன்களை பற்றி ஜும்மா நாளில் பேசக்கூடிய சமயத்திலும் கூட நம்மை எல்லா காலகட்டத்திலும் அச்சுறுத்தலையே வைத்திருக்க வேண்டும் என்று நம்ம வைத்திருப்பதன் காரணத்தினால் கிட்டத்தட்ட இந்த 3 வார காலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு பொம்பளை அநீதமான அருவருப்பான ஒரு வார்த்தையை, அவர்களுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய திருமணத்தை பற்றி தொலைக்காட்சியில் ஆபாசமாக பேசியிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும். அன்றைய ஜும்மாவில் இருந்து மிகப்பெரிய போராட்ட களம், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், கண்டன பொதுக்கூட்டங்கள், கண்டன உரைகள் எல்லாம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றளவும் கூட இதே மாதிரி தான் 2 வாரத்துக்கு முன்பாக உத்தரப்பிரதேசத்திலும் இதுபோன்ற போராட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், கண்டன கூட்டங்கள், கண்டன பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருந்தது. குறிப்பாக சொல்ல போறாங்கன்னா அலகாபாத், மொராதாபாத், சஹாரன்பூர் போன்ற மாவட்டங்களில் இதே மாதிரி போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அலகாபாத், மொராதாபாத் அந்த போராட்ட களத்தில் மிகப்பெரிய வன்முறை வெடித்திருக்கிறது. கலவரங்களாக மாறுகிறது. கலவரத்தில் ஈடுபட்டவர்கள் வேறு ஆட்கள், ஆனால் கைது செய்யப்பட்டவர்கள் முஸ்லிம்கள். குறிப்பாக 300க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கைது செய்யப்படுகிறார்கள். ராஞ்சியில் போராட்டம் நடத்தினார் என்பதற்காக வேண்டி சிறுவர்களை ஓடவிட்டு சுடப்பட்டது. எந்த விதமான முன் எச்சரிக்கையும் இல்லாமல் முஸ்லீம் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் முஸ்லிம்களை சின்னஞ்சிறு 14 வயசு கூட நிரம்பாத சின்ன பிள்ளைகளை ஓடவிட்டு சுட்டி இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புறத்தில் இருந்தாலும் கூட போராட்டம் செய்தார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி கல்லூரி மாணவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய வீடு இடிக்கப்பட்டது. எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் போராட்ட களத்தில் ஈடுபட்டார்கள் என்ற காரணத்திற்காக வேண்டி கைது செய்யப்பட்ட முஸ்லிம்களை மாட்டை விடவும் அநீதமாக அடிக்கக்கூடிய வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் பரவப்பட்டது. அதே மாதிரி இடிக்கப்பட்ட வீடியோ, அந்த புல்டோசரை போட்டோ எடுத்து, புகைப்படம் எடுத்து, அதை வீடியோவாக எடுத்து சமூக தளத்தில் ஒரு அயோக்கியம் பதிவு செய்யலாம். எப்படிப்பட்ட பதிவுன்னு சொன்னால், அந்த உத்தரப்பிரதேசத்தில் ஆளக்கூடிய அந்த முதலமைச்சருக்கு
பதிவு செய்கிறான். வெள்ளிக்கிழமை சனி ஒன்று வரும் என்பதாக புகைப்படத்தோடு பதிவு செய்கிறான். கைது செய்யப்பட்ட 300 முஸ்லிம்களும் காவல் நிலையத்தில் வைத்து காவல் நிலையில் ஏவல் நிலையமாக மாற்றப்பட்டு அனைவரும் மாட்டை விடவும் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்டது ஒரு வாசகத்தோடு. ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு இதுதான் அன்பளிப்பு என்பதாக சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்டது. இதில் வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்று சொன்னால், பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய யாரும் முஸ்லிம் சமூகத்திற்காக வேண்டி ஆதரவு தெரிவிக்கவில்லை. அவன் பதிவு செஞ்சிருக்கிறான். எப்படிப்பட்ட பதிவுன்னு சொன்னால், வெள்ளிக்கு அப்புறம் சனி வரும், நிச்சயமாக சனிக்கு அப்புறம் அடுத்து வெள்ளி வரும், கியாமத்து வரைக்கும் சனி வந்தால் வெள்ளி வந்து கொண்டே இருக்கும் வெள்ளிக்கிழமை. ஆனால் ஒரு நாள் சனி வராது, ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் சனி வராது. அது எப்படிப்பட்ட சனி வராமல் இருக்கும் சொன்னா, அன்று வெள்ளிக்கிழமையோடு அல்லாஹ் தஆலா இந்த உலக அந்த சராசரத்தை நிறுத்தி விடுவான். அதுதான் கியாமத்துடைய நாள். கியாமத்துடைய நாள் வெள்ளிக்கிழமை தான் வரும். அதன் பிறகு சனி என்ற ஒரு நாளே கிடையாது. அன்றைய தினத்தில் அல்லாஹ் தஆலா யாரெல்லாம் சிறுபான்மை மக்கள் மீது அநியாயத்தையும் அட்டூழியத்தையும் அவிழ்த்து விட்டார்களோ அவர்களுடைய கணக்கெல்லாம் தீர்க்கப்படும். ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னு சொன்னா, பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய யாருமே இது சம்பந்தமாக யாரும் தன்னுடைய கண்டனத்தையோ எதிர்ப்பையோ தெரிவிக்கல. ஆனால் உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதிகள் 12 பேர் மாத்திரம் அவசர அவசரமாக கையொப்பமிட்ட ஒரு கடிதத்தை இப்போது இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளுக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறார்கள். இந்த நாட்டில் நடக்கக்கூடிய காட்டு தர்பாரை எங்களால் சகிக்க முடியவில்லை, பார்க்க முடியவில்லை. உச்ச நீதிமன்றம் தானாக முன் வந்து இதை வழக்கை விசாரிக்க வேண்டும் என்பதாக உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதிகள் இப்போது இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு கடிதத்தை ஒன்றை அனுப்பியிருக்கிறார்கள். இது ஆறுதலான விஷயமாக இருந்தாலும் கூட, ஆனால் பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் நமக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள், நம்மோடு தோள் சேர்ந்து நிற்பார்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தோமோ அவர்களுடைய நாவில் இருந்து சம்பந்தப்பட்டவர்களுக்காக எதிராக ஒரு கண்டன குரலை கூட எழுப்பவில்லை. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அஸ்ஸாகிது அலல் ஹக்கி அஷ்ஷைத்தானுல் அகலம். சத்தியத்தை பேசக்கூடிய சமயத்தில் வாய மூடி யார் அமைதியாக இருப்பானோ அவன் ஊமை செய்தான். அவர்கள் எல்லாம் யார்? ஊமையாக இருக்கக்கூடிய சைத்தான்கள். இன்று உலகத்தில் பொது சமூகத்தில் சில பேரை பார்க்கும் பொழுது இவன்லாம் ஊமை செய்தானோ, நமக்கு இவர்கள் எல்லாம் ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று நினைக்கக்கூடிய சமயத்தில் இவர்கள் எல்லாம் இவர்களுடைய மௌனம் நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. பன்முகத்தன்மையுடைய இந்திய நாட்டில் இவர்களுடைய மௌனம், புல்டோசரை கொண்டு இடித்தார்களே அவர்களை விடவும் இவர்கள் மோசமானவர்கள். காவல்துறையில் முஸ்லிம்களை கைது செய்து அடித்தார்களே அவர்களை விடவும் இவர்களுடைய மௌனம் மிக மிக மோசமானது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை என்னன்னு சொன்னா, அலாமம் வரம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்துக்கும் பொதுவாக அறிவித்த ஒரு செய்தி, வார்த்தையை நல்ல கவனிக்கும். அலாமம் வரம மாகதன். ஒரு முஸ்லிம்களுடைய ஆட்சி நடக்குது, அங்கு சிறுபான்மை மக்களாக மாற்று மத சகோதரர்கள் இருந்து கொண்டு இருந்தாலும் முஸ்லிம்களுடைய ஆட்சியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, முஸ்லிம்களுடைய ஆட்சி நடக்கக்கூடிய அந்த பகுதியில் சிறுபான்மையின் மக்களின் மீது யாராவது அவர்களுடைய சக்திக்கு மீறி அவர்களை தொந்தரவு கொடுத்தாலோ, அவர்கள் மீது அநியாயத்தையும் அட்டூழியத்தையும் யார் நிகழ்த்தினார்களோ கியாமத் நாளில் இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடுப்பேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட வார்த்தையை பொது சமூகத்தை பார்த்து சொன்னாங்க. இந்த வார்த்தையை கவனிக்கணும். இங்க முஸ்லீமா அல்லாதவனா என்ற வார்த்தைக்கே பிரச்சனை கிடையாது. இங்க நீதமா அநீதமா, இங்க நியாயமா அநியாயமா, அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொது சமூகத்திற்கு பதிவு செய்திருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய ஆட்சியை சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, மாற்று மத சகோதரர்களுக்கு அவர்களுடைய மத சுதந்திரத்தின்படி
வாழ விடாவிட்டால், அவர்களை அநீதத்தின் மூலம் அடக்குமுறை செய்தால், கியாமத்து நாள் அல்லாஹ்வுடைய தர்பார்ல நான் அந்த முஸ்லிம்களுடைய ஆட்சிக்கு எதிராக நான் வளர்த்து தொடுப்பேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? அது மாத்திரமல்ல, பல தேசங்கள் வெற்றி கொள்ளப்பட்ட போது, கிறிஸ்தவ தேசங்கள் எல்லாம் விட்டுக் கொள்ளப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்ட ஒரு வார்த்தை, கிறிஸ்தவர்கள் யாரும் பயப்பட வேண்டாம், உங்களுடைய தேவாலயங்கள் பாதுகாக்கப்படும், அங்கு இருக்கக்கூடிய பாதிரிமார்கள் பாதுகாக்கப்படுவார்கள், அங்கு இருக்கக்கூடிய சிறுவைகள் பாதுகாக்கப்படும், அதை பாதுகாக்கும் பொறுப்பை அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் ஏற்றுக்கொண்டார்கள். யாரும் கவலைப்பட வேண்டாம். வரலாற்று ஆசிரியர் குப்பில் இதை பதிவு செய்கிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாக்கு எப்படி இருந்ததோ அதன்படி வாக்களித்தபடி அந்த தேவாலயங்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய வாதிகளுக்கும் அதில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அவர் வாழும் காலம் வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்தார். அதன் பின்னாடியும் சஹாபாக்கள் இதே வழிமுறையை தான் பின்பற்றி வந்தார்கள். மூன்றாவது தலைவா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கொல்லப்படக்கூடிய ஷஹீதாக்கப்படக்கூடிய கடைசி நாள். கலகக்காரர்கள் எல்லாம் அவர்களுடைய வீட்டை சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் தடுக்கப்பட்டது, உணவு வகைகள் தடுக்கப்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக வேண்டி, உணவு கொடுப்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் ஒருவரான உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டுக்கு வராங்க. கலகக்காரர்கள் வெளியே நின்று கொண்டு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. நான் தண்ணி தான் கொடுக்க போகிறேன், உணவு தான் கொடுக்க போகிறேன் எவ்வளோ எடுத்து சொல்லியும் அவர்கள் வந்த வாகனத்தை எட்டி உதைத்தார்கள். அப்படி நிலை தடுமாறி திரும்ப போயிட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்றைய தினம் நோன்பு வைத்திருந்தார்கள். கொஞ்சம் தூங்கிட்டாங்க. அசந்து கனவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டார்கள். யா உஸ்மான், என்ன தூங்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தண்ணீரை தடுக்கப்பட்டதா? ஆம் யா ரசூலல்லாஹ். உணவு தடுக்கப்பட்டு விட்டதா? ஆம் யா ரசூலல்லாஹ். இன்று நோன்பு வைத்து இருக்கிறீர்களா? ஆம் யா ரசூலல்லாஹ். இஃப்தாருக்கு என்கிட்ட வந்திருக்கீங்களா? நோன்பு திறப்பதற்கு என்னிடத்தில் வந்து விடுகிறீர்களா என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து கனவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க அப்படி திருதுக்குள் யோசிக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு சந்தோஷத்துல அப்பதான் உள்ளங்க நுழைகிறார்கள் கலகக்காரர்கள். ஹர்புன்னு சொல்லக்கூடியவன் இப்னு ஹர்பு, அவன் தான் முதல்ல உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சி குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை எட்டி உதைக்கிறான். அவர்களை குத்துவதற்காக குர்ஆனை எடுத்து ஓங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மனைவி நைலா ரலியல்லாஹு தஆலா தடுப்பதற்காக வேண்டி வரக்கூடிய சமயத்தில் தடுப்பதற்காக வேண்டி கையை நீட்டுகிறார்கள். அவர்களுடைய விரல்கள் எல்லாம் வெட்டப்படுகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய நெஞ்சில குர்ஆனை வைத்து ஒரு குத்து குத்துறான். ரத்தம் அப்படி பெருகி, ரத்தம் தெரிந்த இடம் அவர்கள் ஏற்கனவே குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தார்கள். ஓதிக்கொண்டு இருக்கக்கூடிய ரத்தம் தெரிக்கிறது. சூரத்துல் பக்ராவினுடைய ஒரு வசனம், அழகான ஒரு வார்த்தை. இந்த முஸ்லிம் சமூகம் இதுவரைக்கும் இந்த வசனத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோம். அவர்கள் செய்வதை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்கள் செய்வதற்கு அல்லாஹ் போதுமானவர். நாம நம்முடைய எதிர்ப்பையும் நம்மளுடைய பிரார்த்தனையும் எப்படி செய்து கொண்டிருக்கிறோம் சொன்னா, பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் தான் நாம நம்மளுடைய பிரார்த்தனை. ஒழுங்கான அமல் கிடையாது, ஒழுங்கான பிரார்த்தனை கிடையாது. பேஸ்புக்கில் இந்த கலகக்காரர்களுக்கு காரணமானவர்களை போட்டாவை போட்டு அல்லாஹ் இவனை சபிக்கட்டும், கீழே 9 பேர் ஆமி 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 ஆமி. இந்த ஆமி இருக்கு யாருக்கு ஒப்பேன்னு. ஒழுங்கான பிரார்த்தனை கிடையாது, ஒழுங்கான வணக்க வழிபாடுகள் இல்லை, ஹலாலான வாழ்க்கை முறை இல்லை. பேஸ்புக்கிலையும் வாட்ஸ்அப்லையும் மாத்திரம் நம்முடைய பிரார்த்தனைகளை நிகழ்த்தி கொண்டிருந்தால் நம்முடைய சமூகத்திற்குண்டான பாதுகாப்பு எப்படி கிடைக்கும்? ஆனா சில குறையுள்ள ஈமான்
இப்படி அக்கிரமம் செய்கிறாங்களே, இப்படி அநீதம் செய்கிறார்களே, அல்லாஹ்வுடைய கோபப்பாளையில் இவர்கள் மீது படாதா? அல்லாஹ் இவர்களை தண்டிக்க மாட்டானா? ஏன்னு சொன்னா ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அநீதம் இழைக்கப்பட்டவர்களுடைய துவாவுக்கு எதிராக அல்லாஹ்வுக்கும் அந்த அநீதம் இழைக்கப்பட்டவர்களுக்கு மத்தியில் எந்த விதமான திரையும் இல்லை, யாரும் தடுக்க முடியாது. ஆனா ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆட்சி கட்டிலில் இருக்கக்கூடியவர்கள் நம்ரூதுகளாக இருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். ஆட்சி கட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஃபிரௌனை போன்றவர்கள் இருந்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று உருவாகி கொண்டே இருப்பார்கள். ஆட்சி கட்டில் இருக்கக்கூடியவர்கள் அபூ லஹப் போன்றோ அபூ ஜஹலை போன்றோ இருக்கிறார்கள் என்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோட்பாடை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்கள் எல்லா காலகட்டத்திலும் இருந்து கொண்டே இருப்பார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர்களுக்கு அறிவில்லையே. ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் தான் அவர்கள் பார்க்க நம்ரூத் அழிக்கப்பட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் அவர்கள் பார்க்க ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலேயே அபூ ஜஹலும் அழிக்கப்பட்டான், அபூ லஹபும் அழிக்கப்பட்டான். நாம எப்போ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோட்பாடை பின்பற்ற போகிறோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமானும் உறுதியும் நம்மளிடத்தில் எப்பொழுது வரப்போகிறது? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த ரோஷம் நமக்கு எப்பொழுது வரப்போகிறதோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு உண்டான அழிவு. ஆனால் நிச்சயமாக நாம பார்ப்போம். ஏன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்லிவிட்டான், வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிரன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன். இந்த அநீதக்காரர்கள் அநீதம் செய்வதை அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான் என்பதாக நீங்கள் பொதுபோக்காக நினைக்க வேண்டாம். அவர்கள் அநீதம் செய்து கொண்டே இருக்கிறான், அல்லாஹ் அவர்களை தண்டிக்கவே மாட்டேங்கிறான. அல்லாஹ்வுடைய தண்டனை அவர்களுக்கு கிடைக்கவே இல்லையே, அல்லாஹ் அவர்களை சும்மா விட்டுக்கிட்டே இருக்கிறானோ அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துவிட வேண்டாம். ஏன்னு சொன்னா இன்னமா யுஅக்கிருஹும் லியௌமின் தஷ்கஸு ஃபீஹில் அப்சார். ஒரு காலம் வரும் அவர்களை அப்படி அந்த செயலில் விட்டுக்கிட்டே இருக்கிறோன்னு சொன்னா திடீர்னு ஒரு நாள் பிடிப்பேன். அப்படி பிடிக்கக்கூடிய சமயத்துல அவர்களுடைய கண்கள் எல்லாம் நிலைகுத்தி கொண்டிருக்கும், அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி அவளை நான் பிடிப்பேன். அந்த நாளுக்காக வேண்டிதான் அவர்களுடைய செயல்பாட்டை நான் விட்டுக்கொண்டே இருக்கிறேன். நமக்கு தேவை பிரார்த்தனையும் பொறுமையும் தான். நமக்கு தேவை ஒழுங்கான தொழுகை, ஒழுங்கான பிரார்த்தனை. நாம நம்மளுடைய ஈமான்ல உறுதியாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எந்த வழிமுறையை கற்றுத்தந்தார்களோ அந்த வழிமுறையை நாம் பின்பற்றி நடந்தால் இன்ஷா அல்லாஹ் இவர்களுடைய அழிவை நாம கூடிய விரைவில் நாம் பார்ப்போம். அல்லாஹ் தஆலா நமக்கு நபிமார்களுடைய ஈமானையும் அவர்களுக்கு இருந்த பொறுமையும் அல்லாஹ் தஆலா நமக்கும் நம் சமூகத்தில் உள்ள அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிலையோடு இன்பத்தோடு அல்லாஹ் நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈண்டெடுத்த தார் வந்தவர்களுக்கும் நம் மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த புரிவானாக கூடிய வார்த்தை நிகழ்ச்சி செய்கிறேன். வாழ்வதாவனாக அல்ஹம்துலில்லாஹ்.